ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இப்போ இந்த கம்ப்ரஸரில் வந்து நம்ம சிஎஸ்ஆர் செக் பண்ண போகிறோம். ஹை ஆம்ஸ் எடுத்து கம்ப்ரஸர் ட்ரிப் ஆகுது. இப்போ இந்த யூனிட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் வந்து சிஎஸ்ஆர் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஓகே, கண்டினியூட்டி வருது. கண்டினியூட்டி கரெக்டாக இருக்குது. கம்ப்ரஸர் வந்து பாடி ஓகே. இதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து ஹை ஆம்ஸ் எடுக்குது. மெக்கானிக்கல் ஜாம் இதேமாதிரி ஆயிடுச்சுன்னா வந்து சிஎஸ்ஆர் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். காமன் ஸ்டார்டிங் ரன்னிங். கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை ஆம்ஸ் எடுத்து ட்ரிப் ஆகிடும். இது வந்து மெக்கானிக்கல் ஜாம் சொல்லிட்டு இப்போ இந்த கம்ப்ரஸர் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோமே, தோஷிபா. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ள ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி சரி. ஓகே, இப்போ இதில் வந்து கேப் கொடுக்கல. இந்த கேப்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சிஎஸ்ஆர் வந்து எப்படின்னு சொல்லிட்டது. இப்போ நம்ம இதில் கேப் கொடுக்கல, இதில் எதனா மென்ஷன் பண்ணியிருக்காங்களா பார்ப்போம். ஓகே, இதுலேயும் எதுவும் மென்ஷன் பண்ணல. இப்போ நம்ம தான் வந்து காமன் ஸ்டார்டிங் ரன்னிங் நம்ம கண்டுபிடிக்கணும் மல்டிமீட்டரை வச்சு. ஸோ நான் உங்களுக்கு வந்து புரியறதுக்காக வந்து 3 லீடு இருக்குது. இதை வந்து ஏவா, இதை வந்து பியாவும், இதை வந்து சியாவும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி வந்து காமன் ஸ்டார்டிங் ரன்னிங் சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து சும்மா எழுதி வச்சுக்கிறேன்னா ஏக்கும் பிக்கும் செக் பண்ணும்போது எவ்வளோ வருது, அடுத்தது பிக்கும் சிக்கும் செக் பண்ணும்போது எவ்வளோ வருது, அடுத்தது சிக்கும் ஏக்கும் செக் பண்ணும்போது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு ஓம்ஸ் வேல்யூ எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஓகே கண்டினியூட்டி ஓகே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து சொன்ன மாதிரி ஏ அண்டு பி ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கணும். 2.2 வச்சுட்டு உடனேலாம் எடுத்துடக்கூடாது. இப்போ ஏக்கும் பிக்கும் எவ்வளோ வந்தது, 2.2. அடுத்தது நம்ம செக் பண்ண விட்டது பிக்கும் சிக்கும். பி 3.5. அடுத்தது சி, அடுத்தது ஏ. ஒன் பாயிண்ட் 3. சரி, எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, வந்து எஸ்னா ஸ்டார்டிங் வச்சுக்கோங்க, ஆறுனா ரன்னிங். இதோட வேல்யூ வந்து எப்பயுமே ஹையாக இருக்கும். ஓகே, இப்போ எதோட வேல்யூ நமக்கு வந்து ஹையாக இருந்தது, பிக்யூ சிக்யூ. ஸோ பிசி இதோட வேல்யூ வந்து 3.5. ஓகே, அப்போ இந்த 2 ப்ரோபு இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் வந்து காமன். ஓகேவா, அப்போ ஏ வந்து நம்ம காமன் வச்சுக்கலாம். ஓகேவா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்னா ஸ்டார்டிங், சினா காமன். ஸ்டார்டிங்க்கும் காமனுக்கும் எப்பயுமே வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக தான் இருக்கும். அடுத்தது ரன்னிங்க்கும் காமனுக்கும் பார்த்திங்கன்னா வேல்யூ வந்து ஹையாக இருக்கும், லோவாக இருக்கும். சாரி, டேப் எடுத்து இங்கே வெட்டிக்கிறேன். லோவாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஏ தான் வந்து காமன் சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மீதி இந்த 2 லீடு தான் இருக்குது. பி இருக்குது, சி இருக்குது. இது ஸ்டார்டிங்காக இருக்கலாம், இது ரன்னிங்காக இருக்கலாம், இல்லை இது ரன்னிங்காக இருக்கலாம், இது ஸ்டார்டிங்காக இருக்கலாம். எதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்போ அதை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ வந்து இங்கேயே சொல்லியிருக்கேன் பாருங்க, அது எது மீடியமாக இருக்குது, ஸ்டார்டிங்க்கும் காமனுக்கும் வந்து மீடியம். ஸ்டார்டிங் எது, இது காமன். எதுக்கு மீடியமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, மீடியம்ன்றது 2.2. இது ஹை, இது மீடியம், இது லோ. அப்போ 2.2. எந்த இதுக்கும் செக் பண்ணும்போது தான் வந்து நமக்கு வந்து ஏக்கும் பிக்கும் செக் பண்ணும்போது தான் 2.2 வந்தது.
ஸோ அப்போ ஆல்ரெடி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ இதுதான் வந்து ஸ்டார்டிங், இது ஸ்டார்டிங், இது காமன், இது ஸ்டார்டிங்னா இதுதான் வந்து ரன்னிங். பாருங்கள், ரன்னிங்க்கும் காமனுக்கும், அதாவது இது ரன்னிங்கு இது காமனுக்கும் லோ பாருங்க. நம்ம சி அண்ட் ஏ, இது காமன், இது ரன்னிங், ரெண்டுத்துக்குமே லோ பார்த்தீங்கன்னா 1.3 தான் வந்திருக்கு. ஸோ இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம வந்து காமன், ஸ்டார்டிங், ரன்னிங் நம்ம கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நீங்கள் வந்து எப்படி வேணால் போட்டுக்கலாம். இது ஏபிசின்னு போட்டதில்ல, 1 2 3 என்ன மெத்தட் வேணால் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம செக் பண்ணணுமே. எடுத்து நம்ம சும்மாலாம் அப்படி வந்து வச்சிடக்கூடாது. அப்படி வச்சோமா ஒரு வேல்யூ வருதா, வேல்யூ நோட் பண்ணுங்க சொல்லிட்டுக்கூடாது. வச்சோமா ஒரு மினிமம் அதோட இப்போ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாகவே இல்லை, நான் கரெக்டாக வந்து பிடிக்கல, அதனால் வந்து நம்பர் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் அதுவாக லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ நிற்கிது, 3.5, அவ்வளோதான் 3.5. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து காமன், ஸ்டார்டிங், ரன்னிங் கண்டுபிடிக்கணுமே. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து புது கம்ப்ரஸர்ன்றதால வந்து நம்ம கெப்பாசிட்டர் வந்து கொடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இது கனெக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல். டைரெக்டாக வந்து இந்த ஃபேஸ் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருடைய காமனுக்கு போகுது. ஓகே. ரெண்டாவது நியூட்ரல் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டருக்கு, அது காமன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு போகும். அதிலிருந்து ஒரு ஒயர் எடுத்து நம்ம வந்து ரன்னிங்க்கு கொடுக்குறோம். ஓகே. இப்போ ஸ்டார்டிங் வந்து எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வருது பாருங்கள். ஸோ ஃபேஸ் வந்து டைரெக்டாக வந்துடுது. நியூட்ரல் வந்து கெப்பாசிட்டர் போயிட்டு கெப்பாசிட்டர் மூலிமா வந்து ஒரு ரன்னிங் கிடைக்கிது, திரும்பி கெப்பாசிட்டர்லேருந்து ஒரு ஸ்டார்டிங் கிடைக்கிது. சரி, இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நான் வெறும் உள்ளே ஏதோ டஸ்ட்டும் போகாமல் இருக்கிறதுக்காக தான் அதை கொடுத்தனே. இப்போ எடுத்தாச்சு. இப்போ நான் ஆன் பண்ணி பார்க்குறேன். ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 3.8 இது மாதிரி இருக்குது. ஸோ இது செக்ஷன், இது வந்து ஓகே. இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த போர்ட்டை போட்டு விட்டுடலாம். திரும்பி வந்து நம்ம எப்போ கம்ப்ரஸர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம் அது. ஓகே. இப்போ கனெக்ஷன் எல்லாமே ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.